வணக்கம். நான் Dr.M.S.UshaNandhini, Siddha Physician, Lotus Women Care Hospitals, PCOS Speciality Center, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. மார்னிங் கஃபே ப்ரோக்ராமில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நிறைய பேர் கோல்டு காஃப் இருந்தால் ஃப்ரூட்ஸே எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃப்ரூட்ஸே இந்த கோல்டு காஃப் டைமில் மெடிசனாகவும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி 5 பழங்கள் நம்ம கோல்டு காஃப் இருக்கக்கூடிய டைமில் எடுத்துக்க வேண்டிய 5 பழங்கள் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தோன்னா லெமன் கோல்டாக இருந்தால் எடுக்கவே கூடாது அப்படிங்கிறது நிறைய பேரோடைய எண்ணமாக இருக்குது. பட் லெமனில் விட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது செரட்டோனின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். நமக்கு கோல்டு காஃப் இருந்தால் தூக்கம் வராது, ஒரு மாதிரி மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அதை இந்த செரட்டோனின் காம்பனண்ட்டை சரி பண்ணுது. ஸோ இந்த மாதிரி செரட்டோனின் இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சையை சுடு தண்ணியில் பிழிஞ்சு அது கூட தேன் கலந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கோல்டு காஃப்னால இருக்கிற டயர்ட்னஸ் போயிட்டு நல்லா தூக்கம் வரும். இது லெமன் எடுத்துக்கிறதுனால இருக்கக்கூடிய பயன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பைனாப்பிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் புரோமிலைன் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு பொருள் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா சளியை கரைச்சி வெளியே பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ஸோ மியூகோலைட்டிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பைனாப்பிளை நீங்கள் சளி காலங்களில் எடுத்துக்கும் பொழுது சளியை நல்லா கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். அடுத்து பார்த்தோன்னா பொமக்ரானட், மாதுளம் பழம். இந்த மாதுளம் பழம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிட்ட உடனே தொண்டை கரன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் லாங் டேர்ம் கோல்டு காஃப் இருக்கவங்க பைனாப்பிள் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு 40% திரும்ப அந்த கோல்டு வராமல் இருக்கக்கூடிய தன்மையை அது உருவாக்கும். ஏன்னா மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்ட்ஸுக்கு இந்த தன்மை இருக்குது. அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, ஆன்டி வைரல், ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டியும் அதுக்கு இருக்குது. ஸோ நோய் தொற்று வரதை தடுத்து நம்மளுடைய தொண்டை பகுதிகளில் இருக்கக்கூடிய வீக்கத்தை தடுக்கக்கூடிய தன்மையுடையதாகவும் மாதுளம் பழம் வேலை பார்க்குது. ஸோ மாதுளம் பழம் சாப்பிட்டுச்சுன்னா சளி பிடிக்குது அப்படின்னு பயப்படுறவங்க மாதுளம் பழத்தை சாப்பிட்டுட்டு பழச்சாராக இல்லாமல் பழமாக சாப்பிடுங்க. சாப்பிட்ட பிறகு ஒரு டம்ளர் வெந்நீர் நல்லா சூடாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த மாதுளம் பழத்தினுடைய ஃப்ளேவனாய்ட்ஸோடைய பயன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். சளி தொந்தரவு தொடர்ச்சியாக இருக்கிறத நம்மளால் தவிர்த்துக்க முடியும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டிமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சாதத்தில் வாழைப்பழத்தை போட்டு பிசைஞ்சு கொடுப்பாங்க. இந்த சளி தொந்தரவு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சுடு சாதத்தில் வாழைப்பழத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது சளினால் இருக்கக்கூடிய டயர்ட்னஸ், சளி பிடிச்சிருச்சுனாலே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்போம், எந்த வேலையும் செய்ய பிடிக்காது, தூங்கிக்கிட்டே இருக்கணும்னு தோணும் இல்லைங்களா. அந்த டயர்ட்னஸை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பழ சாதத்துக்கு இருக்குது. ஸோ வாழைப்பழம், பூவன் வாழைப்பழத்தை சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது அது பாடியோட இம்யூனிட்டியை ரைஸ் பண்ணி கோல்டு காஃபை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய தன்மையுடையதாக இருக்குது. அடுத்து ஆப்பிள் a day keeps the doctor awayன்னு எல்லாரும் சொல்கிறோம். ஸோ இந்த ஆப்பிளில் ஏன் அப்படி சொல்கிறோன்னா அதில் இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் அதில் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் நமக்கு சளியை கரைக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ ஆப்பிள் கண்டிப்பாக ரெகுலராக நம்ம யாராவது உடம்பு சரியில்லை அவங்கள பார்க்க போகிறோனாலே உடனே ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகிறோன்னா கண்டிப்பாக அதில் ஆப்பிள் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உடற்தேற்றியாக அந்த ஆப்பிள் வேலை பார்க்குது. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த 5 பழங்களுமே நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சளி காலங்களில் பழமே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலகட்டங்களில் சில பழங்கள் நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஆசிட் ரிஃப்ளக்ஸ் அதிகமாகும். நம்மளுடைய ஆசிட் நம்ம வயிற்றில் சுரக்கக்கூடிய செரிமானத்துக்காக சுரக்கக்கூடிய ஆசிட் சில நேரங்களில் மேல் எழும்பி தொண்டையை புண்ணாக்கும். அந்த மாதிரி ஆசிட் மேல் எழும்பி வரக்கூடிய தன்மையை சில பழங்கள் உருவாக்கும். அப்படிங்கிறதுனால மட்டும்தான் சளி காலங்களில் பழம் எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ நான் இப்போ மேலே குறிப்பிட்ட அந்த 5 பழங்களுமே நீங்கள் எந்த நிலையில் வேணாலும் எடுத்துக்கலாம். குறிப்பாக பழங்களில் நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு எடுத்துக்கக்கூடாது. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்ச பழங்கள் சாப்பிட்டுட்டு சளி பிடிச்சிருச்சின்னு இல்லாமல்
வெளியில் ரூம் டெம்பரேச்சரில் வச்ச இந்த 5 பழங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சளியும் குறையும். அதே சமயம் இந்த சளி காலங்களில் நமக்கு இருக்கக்கூடிய உடற்சோர்வு, ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிட்டதுனால நம்ம உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள், இது எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த 5 பழங்களுக்கு இருக்குது. பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.